ப்ரோ என்ன ப்ரோ பண்றீங்க? ப்ரோ போஸ்ட் ஒட்டினுக்கிறேன் ப்ரோ. சொல்லுங்க ப்ரோ. என்ன போஸ்ட் பிரதர்? ப்ரோ இந்த போஸ்ட்ல பாருங்க ப்ரோ. தலைய முடிய எப்படி பிச்சுக்கிட்டு டென்ஷன்ல இருக்காரு. இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ல டென்ஷன்ல இருக்கிறவங்களுக்காக தான் ப்ரோ. நம்ம ஒன் சொல்யூஷன் நடத்தும் ஸ்ட்ரெஸ் பஸ்டர் இன்ஜெக்ஷன் சொல்லிட்டு அந்த தலைப்புல மே 1ஆம் தேதி நம்ம கூட்டம் நடத்துறோம் ப்ரோ. வாலிபர்களுக்கான ஒரு யூத் மீட்டிங். அநேக பிரச்சனைகள்ல பாவத்துல அடிமைத்தனத்துல இருக்கிற ஒவ்வொருக்காக இந்த கூட்டத்தை நடத்துறோம் ப்ரோ. கண்டிப்பா மறக்காம மே 1ஆம் தேதி வந்துருங்க ப்ரோ. ப்ரோ இந்த பிரச்சனை என் கவலை எல்லாம் மாறணும் இந்த மீட்டிங் வந்தா மாறிடுமா பிரதர்? கண்டிப்பா ப்ரோ. நீங்க விசுவாசமா நடக்கும். என் பிரச்சனை மாறும். நீங்க வந்தீங்கன்னா நிச்சயமா பிரச்சனை மாறும் bro. சரி ப்ரோ, இது எங்க ப்ரோ நடக்குது? இது நம்ம வேப்பேரி வெட்டினரி காலேஜ் பக்கத்துல இருக்கிற தெலுங்கு பேப்டிசம் சர்ச்சில் ப்ரோ. மறக்காதீங்க மே 1 கண்டிப்பா வந்துருங்க. ஒன் சொல்யூஷன் மறக்காதீங்க. நாங்க வரோம், நீங்க வாங்க. உங்களை நாங்கள் ஆவலோடு எதிர்பார்ப்போம். பிரைஸ் லார்ட். பிரைஸ் லார்ட்.